road of around 4 to 5 kilometers in between. These are the number of stations. There is one depot. Construction as depot is challenge. I say just 50 points that balance the station detail. Finding a depot is a challenging. So in this meeting, I welcome all and to start with our consultant to make a presentation about the timeline and also the various features of the project. Then we will have an interaction. The agenda is today we are going to talk about the introduction and study back. Further straight to our alignment and then about the utilities which are there. They are very critical. இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் நிதிநிலை அறிக்கையில் மதுரை நகரத்தில் வந்து மெட்ரோ ரயில் திட்டத்தை அமல்படுத்துவதற்காக விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்க பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது மற்றும் அதுக்காக மொத்த செலவு கிட்டத்தட்ட ரூபாய் 8,500 கோடி மதிப்பீட்டில் இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நமது மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள் அதில் சொல்லியிருக்கிறார்கள். நம்ம தமிழக அரசு இந்த திட்டத்தை முன்னுரிமையில் எடுக்க வேண்டும் என்று சொன்னதன் அடிப்படையில் மதுரை, கோயம்புத்தூர் மற்றும் சென்னையில் எடுக்கப்படுகிற இதில் வந்து மதுரையில் வந்து இப்போ விரிவாக்க திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. இதுக்கு நாங்கள் ஒரு ஜென்ரல் கன்சல்டன்ட், எங்களுக்கு ஒரு கன்சல்டன்ட், அதாவது ஆலோசகர் ஆர்வி அசோசியேட்ஸ் என்ற ஆலோசகர்களை வந்து நாங்கள் நியமித்திருக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட், அதாவது சாத்தியக்கூறு அறிக்கை என்ற இது வந்து செஞ்சதில் வந்து ஒன் சிங்கிள் ரூட்டு, அதாவது ஃப்ரம் திருமங்கலத்திலேருந்து ஒத்தக்கடை வரை 31 கிலோமீட்டர் நீளத்திற்கு மெட்ரோ ரயில் காரிடார் அமைப்பதற்காக ரூட் ஐடென்டிஃபை தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த ரூட் வந்து 25 கிலோமீட்டர் வந்து எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர், அதாவது ரோட்டுக்கு மேலே ஃப்ளைஓவரில் எலிவேட்டட் ஸ்ட்ரக்சரில் இருக்கிறோம். பூமிக்கு அடியில் வந்து 5 கிலோமீட்டர். இது வந்து டெம்பிள், நம்ம கோயில் பக்கத்தில் அருகாமையில் இருக்கிற பகுதிகளில் வந்து 5 கிலோமீட்டர் அண்டர் கிரவுண்ட் ஸ்ட்ரக்சர் வந்து அண்டர் கிரவுண்ட் ரூட் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறோம். ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட்டில் ஐடென்டிஃபை செஞ்சது வந்து மொத்தம் 14 எலிவேட்டட் ஸ்டேஷன்ஸும் பூமிக்கு அடியில் வந்து 4 ஸ்டேஷன்ஸ், மொத்தம் 18 ஸ்டேஷன்ஸ் வந்து டென்டேட்டிவாக ஐடென்டிஃபை செய்யப்பட்டுள்ளது. இப்போ விரிவான திட்ட அறிக்கையில் அது வந்து கரெக்டாக எங்கே லொக்கேட் பண்ணணும், எத்தனை ஸ்டேஷன்ஸ் வந்து வயபிளாக இருக்கும், அதெல்லாம் வந்து கணக்கெடுத்து அது தக்கவாறு வந்து அறிக்கையில் வந்து முடிவெடுத்து அது வந்து ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை தயார் செய்து அதை நாங்கள் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அனுப்பிச்சு அதோட அப்ரூவல் வாங்கி அதுக்கு ஃபைனான்சிங் பிளான் தயார் பண்ணி நிதி நிறுவனங்கள் நிதி டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பணிகளை எடுப்பதற்காக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.